எந்த ஒரு ஆரவாரமும் இல்லாமல் அதிரடியாகவும் இல்லாமல் சூப்பரான ஒரு ஸ்பீக்கர் பேக்கேஜ்னால் அது இதுதாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? ஒரு ஓல்டேஜ், அதாவது எப்படின்னா ஒரு 80s ஆர் 90s இருக்கிற பாட்டெல்லாம் தெளிவாகவும் குவாலிட்டியாகவும் கேட்குறதுக்காகவே இந்த ஸ்பீக்கர் பேக்கேஜ் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோங்க. இது மினி டவர் கான்செப்டில் 3-வேல நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இத்தனைக்கும் இதுக்கு என்னென்ன ப்ராப்பராக நம்ம பண்ணணுமோ அந்த நெட்வொர்க் போர்ட்லேருந்து ஸ்பீக்கர்லேருந்து எல்லாமே கரெக்டாக கால்குலேஷன் பண்ணி தான் நம்ம இதை வந்து மேட்ச் பண்ணியிருக்கோம். ஒரு ஏவிஆருக்கும் சரி, நம்ம அசம்பிள் ஆம்பிளிஃபயருக்கும் சரி, ஒரு ஸ்டீரியோவில் தெளிவாக ஆடியோ உங்களுக்கு கேட்கணும். பழைய பாட்டு, அப்புறம் தென் வந்து ஒரு இளையராஜா சாங்ஸாக இருக்கட்டும், 90s சாங்ஸாக இருக்கட்டும், எல்லா சாங்குமே ரொம்ப அக்யூரேட்டாக சூப்பராக கேட்குறதுக்காகவே இதை நம்ம ரெடி பண்ணியிருக்கோங்க. ஆடியோ குவாலிட்டி அவ்வளோ அருமையாக வந்திருக்கு. ஓகேங்களா? இதோட டெமோ வீடியோ, டெஸ்டிங் வீடியோ நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. அதை பின்னாடி வரும், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தேங்க்யூ. உன் சுவாசத்தை தனியாக